அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கிராமத்தோட பேர் வந்து வடக்கு இம்னாம்பட்டி. இந்த கிராமம் எங்கே இருக்குன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் திருவரங்குளம் ஊராட்சி ஒன்றியத்தில் வேப்பங்குடி ஊராட்சியில் இந்த கிராமம் இருக்குது. இந்த கிராமத்தில் கிட்டத்தட்ட 100 வீடுகளுக்கு அதிகமாக இருக்குது. இந்த கிராமம் முழுவதும் ஓட்டு வீடுகள், கூரை வீடுகளாக தான் இருக்குது. இங்கே உள்ள எல்லா வீடுகளிலும் கழிப்பிட வசதி கிடையாது. இந்த 100 வீடுகளில் பார்த்தீங்கன்னா 5% மட்டும்தான் கழிப்பிட வசதி இருக்குது. இந்த கிராமத்துக்கு வந்து கிராமாலயா நிறுவனம், பேங்க் ஆஃப் அமெரிக்கா, சிஎஸ்ஆர் நிதியுதவியுடன் குடியேறவுடன் கூடிய கழிப்பிட வசதியை கட்டி கொடுப்பதற்காக இந்த கிராமத்தை நாங்கள் பார்வையிட வந்திருக்கோம். உடல் ரீதியான பிரச்சனைகள், மன ரீதியான பிரச்சனைகள் எல்லாருக்குமே நிறையா இருக்கும். அதனால அதை நினைச்சு யாரும் பயப்படாதீங்க. நம்ம முன்னோர்கள் எல்லாமே துணிதான் யூஸ் பண்ணி வந்தாங்கனால நீங்களும் எந்த சங்கடப்படாம துணியை யூஸ் பண்ணுங்க. நாப்கின் யூஸ் பண்ணாதீங்க. நாப்கின் பயன்படுத்துறா நம்ம ஊர்ல நிறைய பிரச்சனை வருது. நம்ம ஊர் சுத்தம் இல்லாம இருக்கு, நீங்களும் சுத்தம் இல்லாம இருப்பீங்க. அதனால நீங்க துணியை யூஸ் பண்ணுங்க. நீங்களும் சுத்தமா இருப்பீங்க, நம்ம ஊர் சுத்தமா இருக்கும். குன்னக்குரும்பி கிராமத்தில் உள்ள பெண்கள், வளரிளம் பெண்கள், சிறுவர்கள், சிறுமியர்கள்லாம் இங்கே வந்திருக்காங்க. இந்த இடம் வந்து ஒரு திறந்த வெளியில் மலம் கழிக்கும் ஒரு இடமா மக்கள் பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க வீட்டில் வந்து கழிப்பிட வசதி கிடையாது, குளியலறை வசதி கிடையாது. இந்த தண்ணியை தான் சார் நாங்கள் குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறோம். லைனிங் போகிறது இந்த சைடு தான் போய்க்கிறோம். எல்லாத்துக்குமே ரொம்ப சிரமமாக இருக்குது. கிராமத்தில் வந்து டாய்லெட் இல்லாமல் எல்லா மக்களுமே அவதிப்படுறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா மழை நேரத்தில், அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த மழை பெஞ்ச அந்த மலத்தில் அந்த தண்ணி படவும் அப்படியே வலிஞ்சு அது படுக்க தண்ணி மாதிரி போகும். இந்த 2021 அதுவும் ஃபஸ்ட்டு ஜனவரி மாதம், அதுவும் இந்த ஃபஸ்ட் இயரில் ஒரு நல்ல விஷயம் செய்ய போகிறோம். அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்ல ஆரோக்கியமான ஒரு கிராம சூழ்நிலையை உருவாக்கணும். நம்ம கிராமம் சுத்தமாக இருக்கணும், மக்கள் வந்து பாதுகாப்பாக உணரணும். அப்படின்னா எல்லா வீட்லையும் நம்ம கழிப்பிட வசதி கட்டணும். கிராமாலயா மூலம் உங்களுக்கு கிடைக்க போகிற உதவி எப்படின்னா 4க்கு 8 அடி தூரம், இவ்வளோ தூரம், ரைட்டுங்களா? அப்போ உள்ளே போனோன்னே குளியலறையும் இருக்கும், கழிப்பிடமும் இருக்கும், ஒரு தொட்டியில் தண்ணி வச்சுக்கலாம், உங்கள் ப்ரெஷ்ஷு எல்லாமே, சோப்பு எல்லாமே வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்டு வச்சு கொடுத்துருவோம். அழகாக காற்றோட்டத்துக்கு ஜன்னல், நல்ல இரும்பு கதவு, மேலே நல்ல கூரை வசதி, நல்ல ஸ்லாப்பு போட்டு கொடுத்துருவோம். அப்போ பார்க்குறதுக்கே உங்கள் ஊர் அழகாயிரும். எல்லாத்துக்கிட்டையும் கழிப்பிடம் கட்டி எல்லாமே நம்ம பண்ணிட்டு நம்ம யாருமே அப்புறம் அந்த ஆற்றுக்குள்ளே நடந்து, அந்த குவாரிக்குள்ளே கல்லுக்குழியில் நடந்து முள்ளுக்குழியில் போய் இருந்துக்கிட்டு அங்கேருந்து கஷ்டப்பட்டுலாம் வர வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போலாம் என்ன பண்ணுறாங்க, பெண்கள் வந்து நீங்கள் உங்கள் வீடெல்லாம் பார்த்தேன், சின்ன சின்ன வீடாக இருக்குது. பெண்கள் என்ன பண்ணுவாங்க, மாதவிடாய் தருணங்களில் அந்த அவங்களோட மாதவிடாய் துணியோ அல்லது அந்த நாப்கினை வைக்கிறதுக்கு கூட இடம் கிடையாது. மாதவிடாய் தருணங்களில் பெண்கள், வளரிளம் பெண்கள் மாதவிடாய் துணியை மாற்றுறதுக்கு உங்களுக்கு வசதி இருக்கா? மறைவிட இருக்கா? கஷ்டம். பாத்ரூமோட கட்டிக்கிட்டோன்னா அதுக்குள்ளேயே ஒரு டப்பாவில் போட்டு நீங்கள் வச்சுக்கிட்டு பாத்ரூம்குள்ளே நீங்கள் மாதிரி சுத்தமாக கையை போட்டு சோப் போட்டு கழுவணும். அப்போலாம் சுத்தமாக சுகாதாரமாக இருக்கணும். அதற்காக பெண்களுக்கும் வளரிளம் பெண்களுக்கும் இது வந்து ஒரு நல்ல பாதுகாப்பை தரக்கூடிய குளியலறையுடன் கூடிய கழிப்பிட வசதி தான் நம்ம உருவாக்க போகிறோம். அரசாங்கக்குள்ளே தான் நடந்து போவாங்க. நாங்கள் இப்போ என் கூட ஒரு மாதிரி 10 பிள்ளைங்க வந்துச்சு. அதில் வந்துட்டு இங்கே நின்றுக்கிறான்ச்சு. ஏன்னா தண்ணி எனக்கு முழிக்கிறது சார், நான் வரல அப்படின்ட்டான். அதெல்லாம் நாங்கள் பார்த்தோம். இப்போ அந்த தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரைட்லாம் உங்களெல்லாம் வச்சுட்டு குன்னக்குரும்பி கிராமம் வந்து சிலட்டூர் பஞ்சாயத்தில் வந்து அறந்தாங்கி ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்குது. மக்கள் மற்றும் இங்கே இருக்க ஊர் பெரியவங்களாம் வந்து கழிப்பிட வசதி வந்து ரொம்ப சிரமம். அதனால் நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் இந்த காலங்காலமாக அப்படிங்கிற இடத்த காட்ட வந்திருக்காங்க. மழை பெஞ்சு தண்ணி இந்த குளத்தில் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் மக்கள் வேறு வழி இல்லாமல் இந்த பகுதியை தான் மலம் கழிக்க பயன்படுத்துகிறாங்க. இப்போ அந்த பகுதியை நாங்கள் பார்க்க போகிறோம். உன் பேர் என்ன பாப்பா?
ரம்யா, நீ என்ன சொல்ற இந்த கிராமத்தை பத்தி சொல்லு. நாங்க வந்து டெய்லியும் டாய்லெட் போக இந்த பாதையில தான் போகணும், தண்ணிக்குள்ள கடந்து பாம்பு வரும், அதெல்லாம் கடிச்சு ஹாஸ்பிட்டல்ல போய் சட்டல் ஆகும். நாங்கள் சின்ன பிள்ளைகளாம் நாங்கள் இங்கே இருக்கிறோம், கஷ்டமா இருக்கு எங்களுக்கு பாத்ரூம் வசதி வேணும். ஒரு கழிப்பிட வசதி இல்லாதது வந்து நமக்கு வந்து பல கஷ்டங்களை தரக்கூடிய ஒரு விஷயம். யாரும் சுகாதாரமா இருக்கணும், நல்ல ஆரோக்கியமான ஒரு கிராம சூழ்நிலையை உருவாக்கணும், நம்ம கிராமம் சுத்தமா இருக்கணும், மக்கள் வந்து பாதுகாப்பா உணரும் அப்படின்னா எல்லா வீட்லையும் நம்ம கழிப்பிட வசதி கட்டணும். ஓகேங்களா? இது நம்ம ஒரு உறுதிமொழியா எடுத்துக்கலாமா? எங்களது அனைவர் வீட்டிலும் கழிப்பிட வசதி தற்பொழுது இல்லை. அதனால் நாங்கள் அனைவரும் திறந்த வெளிக்கு மலம் கழிக்க சென்று கொண்டிருக்கின்றோம். இன்று இந்த கிராமத்தை முழு சுகாதார கிராமமாக மாற்றுவோம் என்று உறுதிமொழி அளிக்கிறோம். வேண்டும், போக மாட்டோம், போக மாட்டோம், திறந்த வெளிக்கு போக மாட்டோம், பயன்படுத்துவோம், பயன்படுத்துவோம், கழிப்பறையை பயன்படுத்துவோம், போக மாட்டோம், போக மாட்டோம், திறந்த வெளிக்கு போக மாட்டோம், பயன்படுத்துவோம், பயன்படுத்துவோம், கழிப்பறையை பயன்படுத்துவோம். வேண்டும், வேண்டும், கழிப்பறை வேண்டும். Hardly 3 months ago, we have started working in this village for a sanitation program. And I personally went to the open defecation sites along with the children and adolescent girls and women of the village, where they need to cross a waist deep water with full of snakes and other insects, also thorny bushes there. So after going through the places in the open defecation site, I found that these village women are facing a lot of problems, including the pregnant women of the village. Now you could see the toilet built here with bathroom attached. You could see 114 such toilets in this village, where every one of the family members contributed a lot as people's contribution. You can see the villagers' face, and you can see Umaya. He was telling the agony they are facing while going for open defecation sites. So on 11/1/2021, we have conducted a CLTS program in this village, where the Panchayat president and vice president of the village participated. They assured that this village could be a role model village in Pudukkottai district, where 100% of the households here will construct toilets. Now, after 3 months period, you can see people here or who are all assembled here constructed toilets at every household level. ஆனால் மக்களுடைய இதை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே கிடைச்சது மாதிரி, அதாவது கழிவறைங்கிறது நம்ம வாழ்க்கை ஃபுல்லாகவே அது பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அது வந்து அதுவே கிடைச்சிருக்கு, எல்லா மக்களுக்குமே கிடைச்சிருக்கு. முக்கியமான விஷயம் என்னன்னா, மக்களோட உழைப்பையும் வெளிப்படையாக போட்டுருக்காங்க, அவங்களோட உழைப்பின் மதிப்பையும் வெளிப்படையாக போட்டுருக்காங்க. இதே நேரத்தில் நிறுவனத்தோட உண்மையான நேர்மையும் வெளிப்படுத்துகிறது. இந்த கழிவை வந்து வெளியேற்றுறதுக்கு அதுக்கு வங்கி எடுத்தாலும் அதை சுத்தம் பண்ணுறதுக்கும் வேலை இல்லை. சாதாரணமாக பயன்படுத்தக்கூடிய கறித்தூள், சாம்பல் இதை வச்சு யூஸ் பண்ணலாம். இந்த 30 ரூபா ஹாப்பிக்கு வாங்கக்கூடிய 30 ரூபா செலவை கூட கம்மி பண்ணி நமக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கு ரொம்ப நன்றி. This village called Kunnakurumbi village, and you can see the household there. It's a thatched roof hut. You can see here, but the toilet built for this household is better than this. The value of this hut. Like this, in this village, most of the households are tiled houses or thatched roof houses. But people here are economically poor, also they are culturally poor before our intervention. Now you could see the whole households in this village constructed household toilets, and it has become a sanitation village now. இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த டாய்லெட் இருக்குல்ல, இது வந்து கிராமாலயாவோட சுகாதார திட்டத்தில் கட்டக்கூடிய ஒரு குளியலறை இருக்கக்கூடிய ஒரு கழிப்பறை இருக்கும். இந்த கிராமத்தில் 125 கழிப்பிடம் இது போல இங்க இருக்க விட்டு கொடுத்துருக்கோம். கிராமாலயா தொண்டு நிறுவனத்துல செஞ்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப பெருமை சார். இது வந்து எங்களுக்கு பாராட்டக்கூடிய விஷயம் சார். இப்ப அடுத்த எங்க தலைமுறையை வந்து எங்க பொண்ணு வந்து அடுத்த இடத்துக்கு 2 கிலோமீட்டர் போகணும்னு அவசியம் இல்லை. இங்க வந்து இருக்க வாய்ப்பு நிறைய வாய்ப்பு பண்ணி கொடுத்துருக்கீங்க. இப்ப நாங்க எல்லாரும் அதை பயன்படுத்த இருக்கிறோம் சார். இப்ப நாங்க காலையில நான் 2 கிலோமீட்டர் போய் நடந்து அங்க போயிட்டு வரங்காட்டியும் பாதி வேலை முடிஞ்சிடும். இப்ப எனக்கு சீக்கிரமே பிள்ளைகளுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்து எல்லா சீக்கிரம் முடிஞ்சிடும் சார். முடிஞ்சிட்டு இந்த பாருங்க, இதான் எங்க தொழில். இந்த முந்திரி கொட்டை உடைக்கிறது தான் எங்க தொழில்.
இந்த தொழில்னாலதான் இது வந்து நாங்க போயிட்டு வரங்காட்டியுமே 10 ஓடு உடைச்சிருவோம். இப்ப இந்த கழிவறை இருக்கனால சிம்பிளா முடிஞ்சிருக்கு இந்த வேலை. அது எங்களுக்கு பாராட்டக்கூடிய விஷயம். இது வந்து உங்களுக்கு தான் சார் நாங்க நன்றி சொல்லணும். முன்னாடி நாங்க வந்து துணி தான் யூஸ் பண்ணோம். இப்ப இந்த பார்வதி அக்கா வந்து இதோட நல்ல பயனா இருக்கு. இது உங்களுக்கு நல்லா ஈஸியாகவும் இருக்கும். இது வந்து தூக்கி போட வேண்டியதில்லை. அங்கங்கே வீடு ஊரை சுற்றி மலாமா மல்டி மேலே ஈக்கலாம் ஈக்கள் காலை கிருமிய சோத்து மேலே உட்காரான் சோத்தை தின்ன தம்பிக்கு வயிற்று போக்கு வந்தானா